என்ன சாப்டர் என்ன படிக்கிறோம் ஞாபகம் இருக்குங்களா? 9th poem. Exactly. Correct. 9th shloka of Isha Upanishad. Correct? Andam tavat pravishyanti ye vidyam upashate tato bhuya ivate tamo yayu vidyam yamratah. So basically இப்போ வந்து படிக்க போற 9th 10th 11th வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி. என்ன பேக்கேஜ்னா இது வந்து வித்யா பத்தி சொல்றது. ஓகே, வித்யா என்ன நீங்க சொல்லுங்க. கல்வி, கடவுளை பத்தி படிக்கிறது, படிச்சு தெரிஞ்சிருக்கிறது வித்யா மாதாஜி. ஓகே, கல்வி ஒன் சைட், கடவுளை பத்தி படிக்கிறதுக்கு இல்ல நான் எல்லாமே கேக்குறேன். சோ ஓகே, ஒன்னு வந்து கல்வி, இன்னொன்னு வந்து கடவுளை பத்தி படிக்கிறது. நெக்ஸ்ட் சொல்லுங்க, என்ன சிம்பிள் क्वेश्चन இது, ப்ரிப்பரேஷன்லாம் தேவையில்லை இதுக்கு. அவருடைய நூல்கள் எல்லாம் படிக்கிறது. தர்மத்தை கடைபிடிக்கிறது மாதாஜி. தர்மத்தை கடைபிடிக்கிறது, தைரியத்தை கடைபிடிக்கிறது. தர்மம் தர்மம் ஓ, தர்மத்தை கடைபிடிக்கிறது. தர்மம் எதுன்னு எப்படி தெரியும் மாதாஜி? இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க நம்மளால அவங்க எதுவும் கஷ்டப்படாம இருக்கிறதா தர்மம். நமக்காக சுயநலமாக இல்லாத மற்றவங்களுக்காக உழைக்கிறதுதான் தர்மம். ஓகே ஓகே, சோ அது லேர்னிங் மாதாஜி, கத்துக்கிறது கல்வி. ஓகே, இப்போ நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸுமே கரெக்ட். சோ இப்போ வந்து எல்லா ஆன்சர்ஸ் கரெக்டானா அப்ப எதுக்கு 3 வர்சஸ் இருக்கு அப்படின்னா, நீங்க சொன்ன ஒரு ஆன்சரும் ஒரு வர்ஸ்ல சம்மரைஸ் ஆயிருக்கு, ரைட்? சோ இன்னைக்கு பாக்குற வர்ஸ் வந்து கத்துக்கிறது, இட்ஸ் ஒன்லி மெட்டீரியல் எஜுகேஷன், அதாவது பௌதிக கல்வி பத்தி இன்னைக்கு ஹைலைட் பண்ண போறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். லெட்ஸ் பே ஆர் ரிஷி. ஃபர்ஸ்ட் வந்து let's pay our obeisances to Shishi Radha Govinda and Prabhupada. Hare Krishna. நான் prayers சொல்லிடுறேன். Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timurandasya Jnananjala Chalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादसतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा. Come on. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna. Hare Krishna. Mantra 9 to 14, absolute and relative, right? So என்ன சொல்றது அப்படின்றத பார்க்கலாம். absolute அப்படி and relative அண்ணா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அப்படின்னா கரெக்ட்னு அர்த்தம். கரெக்ட், அப்சல்யூட்டா, யதார்த்தம் இல்லையே. அப்போ absolute God, relative number அப்படின்றோமே, என்ன அர்த்தம்? complete whole. Okay, complete whole, absolute. So basically absolute, ஆமா, ரெண்டு மீனிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் மீனிங் என்னன்னா, நிறைய மீனிங் இருக்கு, பட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, அப்சல்யூட்னா இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து இண்டிபெண்டன்ட், ரைட்? சம்பூதியம்ன்றது வரப்போகுது நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஸ்லோகத்துல. அவர் வந்து இண்டிபெண்டன்ட், டிபெண்டன்ட் எதுலயுமே இல்ல. ஒண்ணு, அவர் ஸ்வயம்பு. ரெண்டாவது, அவரு காப்பாத்துறதும் அழிக்கிறதும் ஒண்ணு. பிரகலாதுக்கும் நல்ல முடிவு கிடைச்சிச்சு, இரண்யகசிப்புக்கும் முடிவு நம்மளை பொறுத்த வரைக்கும் கெட்டதா இருக்கலாம், பட் அவங்களுக்கு லிபரேஷன் அவருக்கும் கிடைச்சிச்சு. சோ அவரு ரெண்டுமே, அவரு பனிஷ் பண்ணாலும் திட்டினாலும் அவர் கொலை பண்ணாலும் தலையில வச்சுக்கிட்டாலும் எல்லாமே வந்து அப்சல்யூட் மோட்ல இருக்கு.
ரிலேட்டிவ்ன்றது நம்மள எடுத்துக்கோங்க. இப்ப நான் வந்து ராதிகான்றேன், ஐ எம் சோ அண்ட் சோஸ் மதர், ஐ எம் சோ அண்ட் சோஸ் டாட்டர், ஐ எம் சோ அண்ட் சோஸ் வைஃப். நான் வந்து ரிலேட்டிவ். கிருஷ்ணாக்கும் பாத்தீங்கன்னா ஐ எம் கிருஷ்ணா சர்வெண்ட் அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப்போட தான் நான் இருப்பேன். கரெக்டா? இப்போ நானும் நீங்களும் இண்டிபெண்டா இருக்க முடியாது. ஸோ நம்ம எல்லாம் ரிலேட்டிவா தான் இருக்க முடியும். ரைட்? ஸோ நம்ம பண்ற ஒர்க் ஒண்டி இல்ல, நம்ம எல்லாமே ரிலேட்டிவ் லெவல் ரெஃபரன்ஸ்ல தான் இருக்கும். 9 to 11 வந்து நாலேஜ் பத்தி சொல்றது அண்ட் 12 to 14 வர்ஷிப் பத்தி சொல்றது. இப்போ என்னடா அப்படின்னா இந்த ரெண்டுமே ஒரே டைப் ஆஃப் ஸ்லோகாஸ். 9 to 11 வந்து நாலேஜும், அதாவது எது நாலேஜ் எது நேசன்ஸ், நேசன்ஸ்னா இக்னோரன்ஸ், ரைட்? ஸோ அப்படி இருக்கிறதால எங்க போய் ரீச் ஆகும்ன்றத சொல்றது. இப்போ வந்து 2 செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நாலேஜ் அப்படின்னா நாலேஜ் இருக்கு, பௌத்திக நாலேஜ். ஆனா கிருஷ்ணர் பத்தி இது வந்து மீனா வந்து 9th சாப்டர்ல சொல்றாங்க. சிம்பிளி ignorant, they lack knowledge of Krishna. So material scholars இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வித்யால ஹை, ஆனா கிருஷ்ணரை பத்தின வித்யால 0. அதுதான் ஒருத்தங்க வெரி நைஸ், கிருஷ்ணரை பத்தி நாலேஜ் தான் வித்யா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நம்ம வருவோம். சோ 2 கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதாவது லார்ட் தான் ப்ரொபரேட்டர்ன்றத ஒத்துக்காதவங்க. நம்ம பார்த்தோம் ஈஷா உபனிஷத்தே அதை வச்சுதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் மந்த்ரா ஈஷா வாஷமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜெகத் தேன திக்தேன புஜ்ஜிதா மா கிருத கஷ்யஸ்வித்தனம். கான்சிக்வென்ஸ் என்ன ஆகுதுன்னா டார்கஸ்ட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல அவங்க விழுந்துடுறாங்க அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ணர் இல்ல நான் தான் அப்படின்னு சொன்னா நான் ஒரு திருடின்றது கன்ஃபார்ம்டு. மந்த்ரா 9 என்ன ஆகுதுன்னா ரிசல்ட்ஸ் ஆஃப் கல்டிவேட்டிங் இக்னரன்ஸ் அண்ட் ஃபால்ஸ் நாலேஜ். ரைட்? மந்த்ரா 9 வந்து ரிசல்ட்ஸ் ஆஃப் கல்டிவேட்டிங் இக்னரன்ஸ் அப்படின்னா என்ன இக்னரன்ஸ் சொல்றது, ஃபால்ஸ் நாலேஜ் அண்ட் இக்னோரன்ஸ் எப்படி சொல்றது. இப்ப வந்து எப்படி இதெல்லாம் இப்ப ஃபால்ஸ் நாலேஜ்னா நான் படிச்சு இப்போ ஓகே உங்களுக்கு எக்ஸாம்பிள் கரெக்டா சொல்லணும்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் இதுதான் நாலேஜ். இப்ப நிறைய தடவை நீங்க பாத்தீங்கன்னா பேர் நிறைய சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டா போன வாரம் நான் கேட்டதுல ஒருத்தங்க என்ன சொன்னாங்கன்னா விஷ்ணுன்றதுல இருந்துதான் எல்லாமே வருது, சாமியே இல்ல, சாமியெல்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடாது, நம்ம ஈக்குவாலிட்டி, நம்ம ஒரு அபார்ட்மெண்ட் கட்டணும்னா எல்லாமே வந்து நம்ம சாமி கூடாது, இப்போ வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் கிரேட். இதெல்லாம் வந்து ஃபால்ஸ் நாலேஜ், ரைட்? இக்னோரன்ஸ்னால வர்றது. ஸோ இதெல்லாம் தான் இதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். 10th வந்து என்னன்றது நான் அப்புறம் சொல்றேன், ஏன்னா இப்பதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ரைட்? ஸோ அதனால வந்து 10th and 11th வந்து அப்புறமா படிக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் லைன் படிக்கிறேன், நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அதாவது எனக்கு அப்புறம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அந்தம் தமஹ பிரவிஷந்தி அந்தம் தமஹ பிரவிஷந்தி ஏ அவித்யாம் உபாசதே येय विद्यामुपासते ततो भूयैव ते तमो ततो भूदैवेतेयमो ययुविद्यायामृता येय विद्यायामृता. हरे कृष्णा. ट्रांसलेशन கொஞ்சம் படிங்களேன். Translation. Those who engage in the culture of Nescian activity shall enter into the darkest region of ignorance. Worse still are those engaged in the culture of so-called knowledge. Hare Krishna Mathaji. Hare Krishna. So those who engage in the culture of nascence activities shall enter into the darkest region of ignorance, right? Worse still are those engaged in the culture of so-called knowledge. இப்போ வந்து ஒருத்தர் வந்து அவங்க நேசன்ஸ், அதாவது அவங்க இக்னோரன்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து பண்றதால அவங்க எங்க டார்கஸ்ட் ரீஜன் தான். அதை விட ஃபர்ஸ்ட் வந்து அதாவது தெரியலன்னா ஒரு மிஸ்டேக்கு, தெரிஞ்சு தெரியாம எனக்கு தெரியும்னு சொல்லி பண்றவங்க இன்னொரு டேமேஜ், கரெக்ட்? இப்போ வந்து ஒருத்தங்க தெரியலன்னா, இப்போ வந்து எழுத படிக்கவே தெரியலன்றவங்க ஒரு டாக்குமெண்ட்ல சைன் போட்டாங்க வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவாங்க, ஐயோ அவங்களுக்கு தெரியாது, அவங்க முட்டாளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், கரெக்டா? படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ படிக்க தெரிஞ்சவங்க படிக்காம சைன் போட்டாங்க ஒரு டாக்குமெண்ட்னா, அப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க? அவங்களே முட்டாள் தான் சொல்லுவாங்க. ஆமா, பட் இந்த முட்டாளுக்கும் அந்த முட்டாளுக்கும் வித்தியாசம் இருக்கா? சொல்லுவோம் மாதாஜி. படிச்ச முட்டாள். தேங்க்யூ மாதாஜி. படிச்ச முட்டாள் யார் சொன்னாங்க? லவ்லி வேர்ட்ஸ். ஜெயந்தி சங்கரன். சோ படிச்ச முட்டாள், ரைட்? சோ நம்ம கூட இது வந்து காமனா யூஸ் பண்ற வேர்ட். என் ஃப்ரெண்டு, நீ படிச்ச முட்டாள் யாரு அப்படின்னு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா,
டார்கஸ்ட் ரீஜன் ஆஃப் இக்னோரன்ஸ்ல வந்து நம்ம வந்து என்டர் ஆறதுக்கு அது ஒரு ரீசன்னா இவங்களும் சொல்லுங்க. எதுக்கு இது சொன்னேன்னா, இப்போ நான் கண்டென்ட் சொன்னோடனே மாதாஜி எப்படி முட்டாள்னு சொல்வீங்கன்றதுக்கோசம் தான் இது சொன்னேன். சோ ரெண்டுமே முட்டாள் தான். தெரியாதவர் முட்டாள்னு சொன்னா, படிக்க தெரிஞ்சு போடுறவர் அதை விட பெரிய முட்டாள்ன்றதை நம்ம பார்த்துட்டோம். A godless civilization directed towards the so-called advancement of education is more dangerous than a civilization in which the masses of people are less educated. So godless civilization அன்றது வந்து கிருஷ்ணர் இல்லாத சிவிலைசேஷன். ஸ்டாண்டர்டா நான் யூஸ் பண்றது என் அபார்ட்மெண்ட் தான். பேர் தான் ஈரானந்தானி. அவ்வளோ பெரிய அபார்ட்மெண்ட். இங்க 17 பில்டிங்ஸ், 12 பில்டிங்ஸ், சாரி ஹியூஜ் பில்டிங்ஸ். ஒரு பில்டிங்ல 35 ஃப்ளோர். ஆனா ஒரு கோயில் கூட இல்ல. ரைட்? சேல்ஸ் ஆபீஸ்க்குள்ள ஒரு சின்ன கோயில் அவங்க கட்டினது இருக்கு. கேட்டா ஐயோ நாங்க வந்து we want uniformity, we don't want to promote religion எல்லாம் சொல்லுவாங்க. சரிப்பா, இவ்ளோ இடத்துல இவ்ளோ இடம் இருக்கு, இங்கே 4-5 பிளே கிரவுண்ட் இருக்கு, கம்முன்னு அந்த ஒரே ஒரு பிளே கிரவுண்ட்ல 3 நீ என்னெல்லாம் ரிலிஜன் வேணுமோ எல்லாமே குவாட்டு. ஆனா இல்ல, இதுதான் காட்லெஸ் சிவிலைசேஷன் எப்படி போயிட்டு இருக்கு. சோ கால்ட் அட்வான்ஸ்மெண்ட் எல்லாம் இருக்கு, லிஃப்ட் இருக்கு, லாபி இருக்கு, செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கு, ஆனா மெயின் இல்ல. ரைட்? அது மோர் டேஞ்சரஸ் தேன் சிவிலைசேஷன் வித் மாசஸ் ஆஃப் பீப்புள் ஆர் லெஸ் எஜுகேட்டட். படிக்காத ஒரு இடத்துல வீதி கோயில் இருக்கும், ஆனா படிச்ச ஒரு இடத்துல இந்த லெவலும் போவோம். ரைட்? அதுக்குன்னு படிச்சவங்க எல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல, பட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பகவத்கீதா 7.17 மூடாஸ் அப்படி வந்து என்னன்னா, சதுர் விஜய் பஜந்தே மாம் ஜனா சுக்ருது நோஜுனா அர்த்தா ஜிக்னாஷு அர்த்தாதி நானீச்ச பரத ரிஷபா அப்படின்றது நம்ம ஃபர்ஸ்ட் எப்பவுமே அதுலதான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வந்து என்னன்னா 4 கைண்ட் ஆஃப் புத்திசாலிகள். அதாவது புத்திசாலிகள் ஏன் சொல்றேன்னா பயஸ் பீப்புள். கிருஷ்ணர் கிட்ட வர்றவங்க 4 ரீசன். ரிவர்ஸ் இருக்கு. அதாவது நமே துஷ்கிருதினோ மூடா பிரபந்தந்தே நராதமா மாயையா பிரகிருத ஞானா ஆசுரிம்பாவ ஆஷ்ரிதாக. 7.17 மூடாஸ் என்னன்னா engaged in total gross sense gratification. ஆஸ்ன்றது வந்து stupidity. மூடாஸ் வந்து டிபிக்கல் மெட்டீரியலிஸ்ட் வித்தவுட் நாலேஜ். மூளையே இல்லாதவங்க சிம்பிள் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்? ஏன்னா மூளை இல்லா முட்டாள்கள்ன்றது நம்ம பேசினதா. 2 டைப் ஆஃப் முட்டாள்கள் ஏன் சொல்றோம்னா, படிச்ச முட்டாள்கள் கேட்டகரி, அதாவது மெட்டீரியலிஸ்ட், அதாவது கர்மானா நம்ம கர்மா இல்ல, கர்மாவை சேஸ் பண்றவங்க. ரைட்? அதாவது நான் இன்னைக்கு போனோம் இவ்வளவு பைசா. ரைட்? சோ அந்த மாதிரி அவங்கதான் மெட்டீரியலிஸ்ட். அனாலஜி ஆஃப் கோப்ரா டேஞ்சரஸ். ஆனா அதுக்கு தலையில வந்து நகை டைமண்ட் இருந்துச்சுன்னா என்ன, அதை போய் எடுக்க முடியுமா யாராவது? நம்ம படிச்சிருக்கோம்ல மாதாஜி, அது என்ன? அது சிவன் மேல இருக்கிற ஒரு கோப்ரா வந்து ஒண்ணு கக்குமே, என்ன வஜ்ரமா? அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? நாகரத்னம் மாதாஜி. நாகரத்னம் சொல்லுவாங்க எக்ஸாம்பிள். சோ நாகரத்னம் கக்குற கோப்ரா இன்னும் பாய்சன் உண்டு இல்ல, அது கிட்ட போகணும்னு ஆசை வரும். கரெக்டா? என்ன மாதாஜி எல்லாரும் குவைட்டா இருக்கீங்க? யாருக்குமே ஆசை இல்ல போல இருக்கு நகை எல்லாம். இல்ல கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமா, கரெக்ட் தானே? சீரியஸா கேக்குறோம். தேங்க்யூ மாதாஜி. படிங்க யாராவது இது. The advantagement of learning by a godless people, material knowledge, because it is a misused, is a dangerous as valuable jewel on the hood of cobra. A cobra dedicated with valuable jewels is more dangerous than one not decorated. Education has to be God-centered, so you get the jewels without cobra. Education Hare Krishna Mataji. Thank you so much. So thank you so much Mataji. So education வந்து God centric இருக்கணும். ரைட்? அப்பதான் கோப்ரா இல்லாம நகை கிடைக்கும். கோப்ராவோட நகை கிடைச்சிச்சுன்னா என்ன ஆகும்? மெட்டீரியல் நாலேஜ் ஆகும். ரைட்? அது மிஸ்யூஸும் ஆகும். இப்படிதான் ஒரு கோப்ரா வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? டெக்கரேஷன் ஆன டெட் பாடியும் அதே ஊர்ல ரொம்ப இருக்கு இல்லையா? இது யாராவது படிக்கணும்னா படிங்க, இல்லைன்னா மாதாஜி நீங்களே படிச்சு. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் லாவண்யா மாதாஜி. In Hari Bhakti Sudhodaya 3.11.12, the advancement of education by a godless people is compared to decorations on a dead body. Similarly, material existence is like decorating the dead body, trying to decorate it and make it attractive. But dead body is a dead body. Hare Krishna Mataji. வெரி நைஸ். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ என்னதான் மேக்கப் போட்டாலும் அந்த டெட் பாடிக்கு போடுற மேக்கப்பும் அழகா கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி, அவங்க எங்க இருக்கச்சே சொல்லல, உயிர் இருக்கச்சே ஒரு நாள் முன்னாடி போடுற அந்த நகையும் இறந்த அப்புறம் போடுற நகையும் அவங்க ஒரே மாதிரி இருப்பாங்களா மாதாஜி? இல்ல மாதாஜி, டிஃபரெண்ட். 20 இருந்தாலும் 60 இருந்தாலும்
இருந்தாலும் டிஃபரன்ஸ் இருக்கும், ரைட்? ஜஸ்ட் 1 day இல்ல 1 hour முன்னாடி போடுறது கூட டிஃபரன்ஸ் இருக்கும். சோ அதனால வந்து அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் பை காட்லெஸ் பீப்புள், அதான் டிஃபரன்ஸ். எப்படின்றத அவர் பிரபுபாதா பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காரு. இந்த நகையை பாருங்க இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. சோ 2 டைப்ஸ் ஆஃப் பீப்புள் என்னன்னா வேதவாத ரதா. இப்பதான் நான் வந்து சைத்தன்யால இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். ஆரிய சமாஜ் குரூப், அதாவது வேதவாத ரதான்றவங்க என்னன்னா எனக்கு தெரியும் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவாங்க, நான் பண்றதுதான் கரெக்ட் அப்படின்னு ஆர்கியூ பண்ற ஒரு கேரக்டர். அதாவது முண்டேன் எஜுகேஷன்ஸ், சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆர்கியூ பண்றதே வந்து ரூலா சிலர் வந்து எடுப்பாங்க, ரைட்? அவங்கவங்க வேதங்களை வந்து அவங்கவங்க இன்டர்பிரிட்டேஷன்ல எடுப்பாங்க. அதுதான் மெயினா சொல்றாங்க. ஏதாவது நீங்க படிங்க மாதாஜி, உங்களுக்கு புரியும். நான் அப்படியே சொல்றேன். Mistaken mundane educators are Vedavada Ratha, that is Arya Samaj group. These people would engage in the study and their own interpretation of the Vedas in materialistic terms, how to go to the heavenly planets and enjoy. And they established worldwide institution based on it. Their own Parambara, proclaiming and glorifying one of them as Jagat Guru. Hare Krishna Mathaji. Hare Krishna. Mistaken mundane education or Vedavada Ratha, Arya Samaj group. The group would engage in study and their own interpretation of Vedas in materialistic term. Right? Adhaadu how to go to heavenly planets. Eppadi enjoy பண்றது. Right? And they established worldwide institution based on it. Right? அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி பண்ணணும், மூணுக்கு எப்படி போகணும், இதெல்லாம் வேர்ல்டு வைட் பண்ணிட்டு ஓன் பரப்பரா, அதாவது அவங்களே வந்து ஜெகத்குருன்னு பேர் சொல்லிட்டு அவங்களே பிரபலம் பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கு, ஒரு குரூப் இல்ல. சோ எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்றதா கரெக்ட். நான் பிடிச்ச தெலுங்குல சொல்லுவோம், ராபிட்டுக்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? முயல். முயலுக்கு 3 கால் தமிழ்ல இருக்கு இல்லையா? நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால். தேங்க்யூ மாதாஜி. அந்த கான்செப்ட்ல இவங்க ஓடிட்டே இருக்கிற கேட்டகரி. பிரபுபாதா என்ன சொல்றாங்கன்னா அவங்க இன்னும் டேஞ்சரஸ்ன்னு. சோ ஏன் முட்டாளை விட இவங்களை இன்னும் டேஞ்சரஸ் சொல்றாரு பிரபுபாத்? நீங்கதான் சொன்னீங்க ஒண்ணு படிச்ச முட்டாளு ஒண்ணு முட்டாளு ரெண்டுமே ஈக்குவல் தான். இப்ப பிரபுபாத் ஏன் டிஃபரெண்டா சொல்றாரு? அப்ப நீங்க சொல்றது கரெக்டா, பிரபுபாத்தா சொல்றது கரெக்டா? இவங்க படிச்சிருந்தாலும் அது இவங்க செய்யறதுதான் கரெக்ட்னு சொல்றாங்க. இவங்களுக்கு தெரியும் கடவுளுக்காக வேதமெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சும் அவங்க பண்றதுதான் கரெக்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன் அவங்க மோர் டேஞ்சரஸ்? அவங்க சொல்லட்டும், அப்ப ஏன் அவங்க இன்னும் டேஞ்சரஸ்? மாதாஜி அவங்க நிறைய பரப்பும் போது மக்கள்களுக்கு வந்து அந்த கடவுள்ன்ற சிந்தனையே இல்லாம போயிரும் மாதாஜி. அதனால அவர் டேஞ்சரஸ் சொல்றாரு. ரைட், 2 பேருமே கரெக்ட். இன்னும் இன்ஃபேக்ட் மாதாஜி நீங்க சொன்னது ஒரு மோர் அக்யூரேட். என்னன்னா சிம்பிள், வெரி சிம்பிள் லாஜிக் என்னன்னா, இப்போ வந்து ஒரு படிக்காதவன் வந்து இதுதான் டாக்குமெண்ட், இதுதான் 100 ரூபீஸ் ஸ்டாம்ப் பேப்பர், இங்க சைன் போட்டா தப்பு அப்படின்னா நம்ம நம்பிக்கை வந்து குறைச்சலா இருக்கும், எப்படின்னு படிக்கலன்னு. இதுவே ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஒருத்தன் MBA எல்லாம் படிச்சு அவன் ஒரு ரூல் பாஸ் பண்ணா வச்சுக்கோ, அவனோ அவளோ இதை பாருங்க இப்படி பண்ணணும், அவரே ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்டா வச்சுட்டு இப்படிதான் பண்ணணும்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் என்ன அவங்கள பத்தி இங்க இருக்கு. ரைட், நம்ம இங்க இருக்கோம், ஓகே, நம்ம இங்க இருக்கோம். படிக்காதவன் இங்க இருப்பாங்க நம்மளை விட, மைண்ட்ல சொல்றேன். இப்ப படிச்சவங்க இங்க இருக்காங்க. சோ நம்ம we will follow them, படிச்சவங்களை ஃபாலோ பண்ணுவோம். இவங்க சொல்றது நம்மள என்ன ஆகும்னா நம்மள அப்படியே அடிச்சு நம்ம அஸ்திவாரமே கலைச்சிடும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? இங்க சொல்றவன் வந்து ஏதோ கத்துறான் பான்னு இருக்கும். இப்போ இங்க சொல்றவன் இங்க நம்ம இருந்தோம்னா கீழே இருக்கிறவனை பத்தி நம்ம ரொம்ப வரி பண்ணிக்க முடியாது, ஏன்னா நம்ம அஸ்திவாரத்தை அவன் கலைக்க முடியாது. ஏதோ சொல்லுவான், ஒரு செகண்ட் நம்ம பார்ப்போம். ஆனா மேல இருக்கிறவன் ரொம்ப புத்திசாலி, நம்மளை விட இருக்கிறவன் நம்ம நினைச்சிட்டு அவன் நம்மள ஒரு அடி அடிச்சானாலோ இந்த மாதிரி, ஏன்னா அவன் நிறைய அவன் மேல நம்பிக்கை வச்சோம். சோ நம்ம நம்பிக்கை என்ற அவன் மேல வச்சிருந்தா அவனோட டேமேஜ் வந்து நம்ம கிட்ட ஒண்டி இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருமே, அதாவது படிக்காதவன் வந்து ஐயோ இப்படிதான் பண்ணணும்னா அவன் வளர்றானோ என்னமோ நம்ம உஷாரா இருக்கும். படிச்சவன் வந்து சொன்னோடனே அவன் சொல்றது கரெக்ட் என்னமோன்னு சொல்லிட்டு நம்ம விட்டு நம்ம மிஸ்டேக்கா போவோம். அதனால படிச்சவனை விட படிக்காத முட்டாளை விட படிச்ச முட்டாள் ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா நம்ம அவனோட சேர்த்து அவன் சுத்தி இருக்கிறவனையும் அவன் இழுத்துருவான். சரியா? வித்யா நாலேஜ் அதேதான் கோர்ட்ல போய் வந்து படிக்காம சைன் போட்டனால அது படிக்கல, நான் புத்திசாலி இல்ல, எனக்கு படிக்க வராதுன்னு தெரிஞ்சா கொஞ்சமாவது வாதாடலாம். நான் படிச்சவன் ஆனா நான் படிக்காம சைன் போட்டேன்னா சான்ஸே இல்லை. ரைட், கேஸே நிக்காது. வித்யாயம் ரதஹ, வித்யாயாம் ரதஹ. Vidya means knowledge, study of Vedas. Ratha means those who are engaged. But because they don't follow the teaching of acharyas who are in disciplined succession, they are ignorant of the actual purpose of Vedas and they fall into the ignorance. அதாவது வேதங்களோட பர்பஸ் தெரியாது. நியமாகிரஹா நியமக்ரஹா அப்படின்னு நம்ம
இன்னும் நம்ம படிக்கல, சாரி, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல வரும். அதாவது ஒருத்தங்க அப்படியே ரூலை ஃபாலோ பண்றதும் தப்பு, ஒருத்தங்க வந்து கன்கார்ட் பண்றதும் தப்புன்றதுலயும் இந்த 2 ரெஃபரன்ஸ் வரும். அதாவது வேதங்கள் வந்து அவங்கள பிடிச்ச மாதிரி. எக்ஸாம்பிள், சர்வ தர்மாம் பரித்யாக மாமேகம் சரணம் பிரஜாஹாம் தமாம் சர்வ பாபேக்யோ மோக்ஷா இக்ஷாம மா சுச்சஹ. சர்வ தர்மாம் பரித்யாக சொல்லிட்டாரு கிருஷ்ணர். தர்மம் பரித்தாகனா நான் போய் சிகரெட் பிடிக்கிறேன், பீடா பிடிக்கலாம், அதானே சொன்னார் கிருஷ்ணர் 18.66ல. கரெக்டா இல்லையா மாதாஜி? அவர் சொன்னதை தானே நானும் டிரான்ஸ்லேட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? இருக்கு மாதாஜி. அதுவா சொன்னாரு கிருஷ்ணரு? இல்ல மாதாஜி, அப்படி சொல்லல. அப்படிதான் மாதாஜி எனக்கு புரியுது. எல்லாத்தையும் விட்டுடு, உன்னோட எல்லா தர்மங்களையும் விட்டுடு, அப்பனா நீ எதுவும் ஃபாலோ பண்ணாத, நீ வந்து இது பண்ணு அப்படின்னு தான் எனக்கு புரியுது மாதாஜி. இல்ல மாதாஜி, அப்படி அவர் சொல்லல இல்லையா? ஏன்னா அவர் சொன்ன அர்த்தம் என்னன்றத நம்ம வந்து அந்த டிசிப்ளின் சக்சஷன்ல மாமேகம் சரணம் பிரஜா, அதாவது நான் சொல்லி நீ சரணம் அடைய, நீ பண்ற மூட நம்பிக்கை, எனக்கு டியூஸ்டே நல்ல நாள் இல்ல, எனக்கு இந்த டைம் ராவு காலம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்றாரு அப்படின்றத சொல்லலாம். மாயே அப்ரித்த ஞானா ஆர் இம்பர்சனேட்டிவ்ஸ் ஆஃப் செல்ஃப் மேட் காட்ஸ் மாயாவதிஸ். சோ அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, மாயே பிரகிருத ஞானா ஆர் இம்பர்சனலிஸ்ட் ஆஃப் செல்ஃப் மேட் காட்ஸ் மாயாவதிஸ். அப்படின்னா எதுக்கு சொல்றாங்கன்னா, மாயே பிரகிருத ஞானா, இப்போ வந்து மாயாவதி, இப்போ கரெக்டா சொல்லணும்னா நம்ம இது வந்து எனக்கு தெரியாது, பட் எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, கல்கட்டால வந்து அமிதாப் பச்சனோட என்ன சொல்றது இது இருக்கு, கோயில் இருக்கு அமிதாப் பச்சனுக்கு. மதுரையில வந்து நான் பார்த்ததுல, யாராவது மதுரை இருந்தா சொல்லுங்க, பட் கேள்விப்பட்டிருக்கேன் குஷ்புக்கு கோயில் கட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, ரைட்? அதே மாதிரி இங்க மெயினா வந்து மாயைய பிரகிருத ஞானான்னு சொல்றது, மாயையால நான் தான் இன்டெலிஜென்ட். கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து இம்பர்சனலிஸ்ட் மாயாவதிஸ், ரைட்? அவங்க வந்து காட் வந்து எப்படி டேங்கிள் ஆறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்களும் மாயாக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நினைப்பாங்க, ரைட்? நம்ம போய் சொல்லுவோம் மனுஷன்னு கிருஷ்ணரை நினைக்கிற அவன் வந்து தப்பு அப்படின்னு. சோ இதுதான் அங்க சொல்றாங்க. யானிஷா சர்வபூதானாம் தஸ்யா ஜாகிருதி சம்யமி யஸ்யாம் ஜாகிருதி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனையே அப்படின்னு சொல்றாங்க. சோ நைட் வந்து இது என்ன, இதை நம்ம பகவத்கீதால படிச்சோம், 2 கைண்ட் ஆஃப் பீப்புள் அப்படின்னு. சோ இது வந்து கண்டென்ட்ஸ் வரைச்சே நம்ம இன்னும் சொல்லலாம். அதாவது மெட்டீரியலிஸ்ட் வந்து டே ஃபுல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஞானி வந்து ரிவர்ஸ். அவங்க வந்து இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து காமா இருக்கிற டைம் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க, எதுக்கு? பௌதிக செயலுக்கு அப்படின்னு. இப்போ நம்ம டெக்ஸ்டுக்கு போகலாம். அப்புறம் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரே ஒரு செகண்ட், நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, நான் ஓபன் பண்ணிட்டேன். Yes, Mataji, please. Okay, மாதாஜி. படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. அந்தம் தமே சுவாஸ்திரத்துல இருந்து படிக்கணுமா, ஒன்லி டிரான்ஸ்லேஷனா மாதாஜி? இல்ல எல்லாமே படிக்கணும். அது சின்னனம் அந்தம் தம பிரவிசந்தி ஏ வித்யம் உபாசதே ததோ பூயாயிவ தே தமோ யாயு வித்யாம் வித்யயாம்ரத. Very nice, Mataji. Those who engage in the culture of nascent activities shall enter into the darkest region of ignorance. Worse still are those engaged in the culture of so-called knowledge. Mataji, synonyms kuda padichirunga. Thank you, Mataji. Synonyms kuda, sorry ma. No problem. Andam, gross ignorance. Tamah, darkness. Parvishanti, enter into those who. Avidyam, nescience na enna Mataji? Nascence, ignorance Mataji.
ignorance. Okay. Science. எங்க போயிட்டு இங்க இருக்கீங்க. Listen, upasate na worship. Tata than that. Buyah still more. Iva like they tamah darkness. Ye those who you also vidyayam in the culture of knowledge. Vidyayam means knowledge, no ma'am? ஆமாம். Ratak engaged. Purport. The mantra offers a comparative study of Vidya and Avidya. Avidya or ignorance is undoubtedly dangerous, but Vidya or knowledge is even more dangerous when mistaken or misguided. This mantra of Sri Ishopanishad is more applicable today than at any time in the past. Modern civilization has advanced considerably in the field of mass education, but the result is that people are more unhappy than ever before because of the stress placed on material advancement to them, exclusion of the most important part of life, the spiritual aspect. Part of life as the spiritual aspect. Padikitva Mathaji adutadu? படிங்க மாதாஜி, one more para. Thank you. As far as Vidya is concerned, the first mantra has explained very clearly that the Supreme Lord is the proprietor of the everything, that forgetfulness of this fact is ignorance. The more a man forgets this fact of life, the more he is in darkness. In view of this, a godless civilization directed toward the so-called advancement of the education is more dangerous than a civilization in which the masses of people are less educated. Of the different classes of men comes janats and karmis, janats, janis Jnanis. and yogis. The karmis are those who are engaged in the activation sense Activities of. gratification. Correct, Mathaji? Correct, Mathaji. Activities of sense gratification. In the modern civilization, 99.9% of the people are engaged in the activities of sense gratification under the flag of industrialism, economic development, altruism, political activism, And so on. All these activities are more or less based on satisfaction of the senses to the exclusion of the kind of God consciousness described in the first mantra. Hare Krishna. Very nice. Thank you so much, Mathaji. Thank you, ma'am. Okay. So those who engage in the culture of nascent activities shall enter into the darkest region of ignorance, who still are those engaged in the culture of so-called knowledge. So எதுக்கு சொல்ல வரானா, இது நம்ம ஆல்ரெடி இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டேன். So இது வந்து என்னன்னா, வித்யாக்கும் அவித்யாக்கும் கம்பேரிட்டிவ் ஸ்டடி. அவித்யான்றது வந்து டோட்டல் இக்னோரன்ஸ், ரைட்? அது வந்து ரொம்ப ரிஸ்க். பட் வித்யா பொறுத்த வரைக்கும் ஈவன் மோர் டேஞ்சரஸ், ரைட்? வென் மிஸ்கைடட். அதாவது அது வந்து இப்போ வித்யான்றது வந்து ஈவன் மோர் டேஞ்சரஸ். எதுக்கு சொல்றாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தான். இப்போ நான் வந்து படிச்சுட்டு நான் உங்களுக்கு இது இப்போ நானே எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிலாசபி தப்பா சொன்னேன்னா நீங்க டோட்டலா நம்புவீங்க இல்லையா? ஏன்னா நான் வந்து இந்த ஸ்தானத்துல, வியாச ஸ்தானத்துல இருந்து சொல்றேன். ஆனா யாரோ ஒருத்தங்க வந்து கிளாஸ் எடுத்துட்டு இங்க வாங்க நான் கூப்பிடுறேன், ஐயோ இங்க வாங்க நான் இப்படிதான் நினைக்கிறேன், ஆண்டவன்ன்றது இப்படி இருக்காரு அப்படின்னா நீங்க நம்ப மாட்டீங்க, உஷாரா இருப்பீங்க.
இதுதான் ரொம்ப முக்கியம், ரைட்? ஸோ இது நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் மந்த்ரா வந்து அதாவது ரொம்ப கிளியரா சுப்ரீம் லார்ட் தான் ப்ரொப்ரைட்டர், அதுதான் ஈஷாவாஷா பிரின்சிபல் சொல்லிட்டேன். ஆனா த மூமெண்ட் த மேன் ஃபர்கெட்ஸ் திஸ், ரைட், அவர் டோட்டல் நேசன்ஸ், அதாவது இருட்டுல போயிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க, ரைட்? ஸோ காட்லெஸ் சிவிலைசேஷனுக்கு எக்ஸாம்பிளும் சொன்னேன், என்ன ஆறாங்கன்றதுக்கும் நான் சொன்னேன். இப்போ வந்து 3 கேட்டகரி இருக்காங்க, கர்மி, ஞானி, யோகி. இது வந்து எனக்கே ஷாக்கு. மாடர்ன் சிவிலைசேஷன்ல 99% வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல தான் இருக்காங்க, ரைட்? 99%. இது நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டோம். நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், இது நான் வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கணும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் NND பிரபு கேட்டாங்க, எவ்வளவு பர்சன்ட் வந்து நான் டிவோட்டிஸ் இருப்பாங்க சொல்லுமா அப்படின்னாங்க. ஒரு 10-15%. என்ன நீ வேற கிரௌட்ல இருக்க, டிவோட்டிஸ் கிரௌட்ல ஓவரால் சொல்லு அப்படின்னாரு. பிரபு டிவோட்டிஸ் கிரௌட் எல்லாம் இல்ல, கம்பெனில போய் கூட சொன்னேன் 10-15%. அப்பதான் அவர் சொன்னார், இல்ல 99% வந்து இந்த கேட்டகரி. நானே ஆடிட்டேன், அப்படியானு. கடைசியில ப்ரூஃப் இங்க இருக்கு, ரைட்? இண்டஸ்ட்ரியலிசம், எக்கனாமிக் டெவலப்மெண்ட், ஆல்ட்ரூயிசம், பொலிட்டிக்கல் ஆக்டிவிசம் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கும், ரைட்? டு த எக்ஸ்க்ளூஷன் ஆஃப் த கைண்ட் ஆஃப் காட் கான்சியஸ் டிஸ்கிரைப்ட் இன் த ஃபர்ஸ்ட் மந்த்ரா. ஸோ இதை சொல்ல வராங்க. ஸோ லாங்குவேஜ் பகவத்கீதால என்ன சொல்ல வராங்கன்னா, who are engaged in gross sense gratification are மூடாஸ் ஆர் asses. இப்ப வந்து பகவத்கீதா வந்து நம்ம இதை பார்த்துட்டோம் இந்த ஸ்லோகா, சரியா? ஆஸ் எதுக்கு சொல்றாங்கன்னா, அது வந்து ஸ்டூபிட் அனிமல்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, அது வந்து ஒரு கிராஸ், இவ்வளோ கிராஸுக்கு இவ்வளோ வேலை செய்யும், ரைட்? அதனால அதை வந்து ரொம்ப முட்டாளான ஒரு அனிமலா கன்சிடர் பண்றாங்க. இப்போ வேற யாராவது படிங்க இந்த பேரா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தமிழ்ல படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி ப்ளீஸ். பகவத்கீதையில் 7.15 கூறப்பட்டுள்ளபடி முழுமையான புலனுகர்ச்சியில் ஈடுபட்டுள்ள மக்கள் மூடர்கள் அல்லது கழுதைகள் ஆவர். கழுதை முட்டாள்தனத்தின் சின்னமாகும். புலனுகர்ச்சிக்கான பயனற்ற நோக்கத்தில் மட்டும் ஈடுபட்டுள்ளவர்கள் ஸ்ரீ ஈசோபனிஷத்தின்படி அவித்யாவை வழிபடுகின்றனர். மேலும் கல்வியில் முன்னேற்றுகிறோம் என்ற பெயரில் இத்தகு நாகரிகத்திற்கு உதவக்கூடிய முறையில் செயல்படுவோர் உண்மையில் புலனுகர்ச்சியில் முற்றிலுமாக ஈடுபட்டிருப்பவர்களை காட்டிலும் அதிகமான தீங்கினை ஏற்படுத்துகின்றனர். இறையுணர்வற்ற மக்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல் என்பது நாகப்பாம்பின் தலையில் உள்ள மதிப்புமிக்க ரத்தினத்தை போன்று அபாயகரமானதாகும். ரத்தினத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ள நாகப்பாம்பு அவ்வாறு அலங்கரிக்கப்படாத பாம்பை காட்டிலும் மிகவும் அபாயகரமானதாகும். ஹரிபக்தி சுதோதய என்னும் நூலின் 3.11.12 இறையுணர்வற்ற மக்களின் கல்வியானது பிணத்திற்கு செய்யப்படும் அலங்காரத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் பல்வேறு இதர நாடுகளிலும் வருத்தத்தில் உள்ள உறவினர்களின் இன்பத்திற்காக பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்து செல்லும் வழக்கம் காணப்படுகிறது. அதுபோலவே பௌதிக வாழ்வில் என்றென்றும் தொடரக்கூடிய துயரங்களை மேலோட்டமாக மறைப்பதற்கான பணியை நவீன நாகரிகம் செய்து வருகிறது. இவ்வெல்லா செயல்களும் புலனுகர்ச்சியை நோக்கமாக கொண்டுள்ளன. ஆயினும் புலன்களுக்கு மேலே மனம் உள்ளது, மனதிற்கு மேலே புத்தி உள்ளது, புத்திற்கு மேலே ஆத்மா உள்ளது. எனவே உண்மையான கல்வியின் நோக்கம் ஆத்மாவின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து தன்னுணர்வை பெறுவதாகவே இருக்க வேண்டும். அத்தகு உணர்விற்கு வழிவகுக்காத எந்த ஒரு கல்வியும் அவித்யா அறிவின்மை என்றே கருதப்பட வேண்டும். அத்தகு அவித்யாவை வளர்த்தால் அஃது அறியாமையின் மிகவும் இருண்டே கீழுலகிற்கு இட்டு செல்லும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிட்டுங்களா அடுத்தோம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி நான் படிக்கிறேன். இல்ல நான் எக்ஸ்பிளைன் படிக்கலாம் அடுத்த மேரா. நான் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரே செகண்ட். மூடா பத்தி சொன்னேன், பாம்பை பத்தியும் பேசணும். இதுல வந்து என்ன ரொம்ப முக்கியம்னா, நம்ம மனசுன்றது இன்டெலிஜென்ஸ், புத்தி, மனசு தானே மைண்டு, மனசு வந்து மைண்டு, ரைட்? அதை விட புத்தின்றது இன்டெலிஜென்ஸ், அதுக்கு மேலதான் சோல் இருக்கு, ரைட்? அது வந்து ஏன்னா ரியல் எஜுகேஷன் வந்து என்ன ஆன்சர் பண்றதுன்னா சோல்னா என்ன அப்படின்றதான் சொல்றது. ஸோ எனி எஜுகேஷன் விச் டஸ் நாட் லீட் டு தட் ரியலைசேஷன் வந்து அவித்யான்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து இப்ப வந்து என்ன சொல்றோம், ரியல் எஜுகேஷன்ன்றது என்ன? ரியல் எஜுகேஷன்ன்றது வந்து இப்ப வந்து கிருஷ்ணா, இப்ப வந்து ஆத்மஹா அப்படின்னு நம்ம படிச்சோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா எத்தனாவது ஸ்லோகா ஈஷோபனிஷத்துல ஆத்மஹா படிச்சோம்? யாருக்காவது?
Mantra 2. Mantra 2. Mantra 3. Asurya nama te loka andena tamasavritah tam ste pregya vigachanti eke atma manojanaha. So என்ன ஆத்மஹ அங்க வருது தேர்ட், பட் வெரி நைஸ், வெரி க்ளோஸ் டு தட். சோ எதுக்கு சொல்றாங்கன்னா நம்ம கிருஷ்ணர் வேணும் சோலுக்கு, அது கொடுக்கலன்னா we are killing the soul. அதுதான் நடக்குது. இங்க இருக்கிறவங்க எனக்கு சொல்லுங்க மாதாஜி, எனக்கு நான் வந்து இந்த ஒருத்தர்னால வாழ்க்கையில ஹர்ட்டே ஆனது இல்ல அப்படின்னு சொல்லுங்க. இந்த ஒருத்தர், அதாவது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், லவரா இருக்கலாம், பாய் ஃப்ரெண்டா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், இவங்க மூலமா நான் ஹர்ட் ஒரு தடவை கூட நான் மனசு எனக்கு கஷ்டப்பட்டது இல்லைன்னு சொல்லி யார் இருக்கீங்களோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இல்ல மாதாஜி, எல்லாருமே பண்ணிருக்காங்கல்ல. கண்டிப்பா அது உண்டு. எவ்வளவு நல்லா இருந்தாலும் இறப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி ஹர்ட்டிங் கூட பார்ட் ஆஃப் த லைஃப் ஆயிடுது மேடம். வெரி நைஸ், ரைட்? சோ நம்ம ஸ்டாண்டர்ட் டயலாக் கூட அடிப்போம், நீ எவ்வளவு அடிச்சாலும் நான் தாங்கிப்பேன். கேட்டிருக்கீங்கல்ல, அடி அடி. நம்ம கிண்டலா சொன்னா கூட நம்ம எல்லா கிண்டையிலுமே ஒரு உண்மை இருக்கும். எப்பவுமே வந்து நம்ம கிண்டல் சொல்றதுல ஒரு உண்மை இல்லைன்னா அது கிண்டல் வராது. எப்பமாவது வாட்ஸ்அப் பத்தி ஜோக் பண்ணிருப்பாங்களா உங்க தாத்தா? பண்ணிருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் என்னன்னு தெரியாது, ரைட்? சோ இருக்கிறத வச்சுதான் கிண்டல் பண்ண முடியும். சோ இப்படி ஏன் சொல்றாங்கன்னா நம்மள மாதிரியே ஐடென்டிக்கலா இருந்து நம்மள மாதிரியே நினைச்சு சோல்மேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? 24 மணி நேரம் ஐயோ நீ என்ன மாதிரியே இருக்க சோல்மேட்டுன்னு சொல்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் கப்புலா இருந்தாலும் சரி, வருத்தங்கள் இருக்கதா செய்யும். கரெக்டா? செய்யும் இல்ல, இருக்கும், அவ்வளவுதான். தேங்க்ஸ் மாதாஜி. நல்ல சமத்தா ஆன்சர் பண்றீங்க எல்லாரும். யாராவது ஒருத்தங்க இல்ல மாதாஜி அப்படி எல்லாம் இல்ல மாதாஜி, நீங்க ஒண்டிதான் அப்படி இருக்கீங்க, நாங்கெல்லாம் அப்படியே எங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சூப்பர் கிரேட் மாதாஜி அப்படின்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன். 200% கூட இல்ல மாதாஜி. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, எஸ் பிரபு, 4 மணிக்கு சொல்லும் போது மாதாஜி ஒருத்தர் தூங்கிட்டாங்க, மத்தவங்க எல்லாம் கிருஷ்ண பகவான் கிட்ட போயிட்டாங்க சொன்னீங்கல்ல, அதனால தயவு செய்து ஒருத்தர் தூங்கிட்டு சொல்லுங்க, மத்தவங்க எல்லாம் போயிட்டோம். யார் என்ன தூங்க சொல்றாரா? தூங்குறவங்களையும் எழுப்பிதான் நாங்க கூட்டிட்டு போவோம். வேற அப்படி தூக்கிட்டு போய் அங்க உட்கார வச்சுட்டு தூக்கத்துல தண்ணி போட்டு எழுப்பிடுவோம். கேட்டகரி நித்யானந்தா என்ன சொல்றாரு அந்த கேட்டகரி. நாளைக்கு அந்த டாபிக் எடுக்கலாம். தூங்குறவங்களை எழுப்ப வேண்டிய அவசியமே இல்ல மாதாஜி. அப்படி இல்ல, இது வந்து அந்த சைத்தன்யா கதை அவர் கண்டினியூ பண்றாரு. நாங்க சொன்னேன் இங்க ஒருத்தர் இருந்தா அப்ப மத்தவங்க போயிட்டாங்கன்னா எப்படின்னு அந்த கான்டெக்ட்ல வந்துச்சு. ரைட், தேங்க்யூ மாதாஜி. சோ எதுக்கு சொல்றேன்னா, தூங்குறதுனா நான் டிவோட்டிஸ் என்ற மீனிங்ல நீங்க எடுக்காதீங்க, அது வேற காமெடி கான்டெக்ட்ல இருந்துச்சு. சோ எதுக்கு சொல்றோம்னா, மைண்ட் லெவல்ல இருந்தாலும் பாதிக்கப்படுவோம், அதனால இருக்கு. இன்டெலிஜென்ஸ் லெவல்ல சில தடவை நம்ம ரொம்ப இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணாலும் பாதிக்கப்படுவோம், ரைட்? ஆனா சோல் லெவல் ரிலேஷன்ஷிப்ஸ், உண்மையான சோல் லெவல், நீங்க ஏன் அடிக்கடி உண்மைன்னு சொல்றேன்னா, இப்ப புது ட்ரெண்ட் ஆயிடுச்சு இல்லையா, நான் உன் சோல்மேட்டு நீ என் சோல்மேட்டு, அது வந்து வெறும் கிருஷ்ணரா தான் இருக்க முடியும். சோல்மேட் வந்து வேற யாருமே இருக்க முடியாது. இங்கிலீஷ் டேர்ம் நல்லா இருக்கும், அது யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் யூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து அவ்வளவு புனிதமான வார்த்தை, அதை வந்து எடுத்து கொச்சப்பட்டுட்டாங்க, ரைட்? அதனாலதான் அந்த வேர்ட் வந்திருக்கு. இப்ப வந்து ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட்டு, ஸ்கூல் மேட்டு, பஸ் மேட்டு எல்லாத்தையும் விட, ட்ரெயின் மேட்டு, ஃபேமிலி மேட் எல்லாத்தையும் விட சோல்மேட்ன்றது ரொம்ப புனிதத்தினாலதான் அது ரொம்ப ரேரா யூஸ் பண்ணணும், யாராவது ஒருத்தருக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒருத்தர் வந்து உண்மையா கிருஷ்ணரை தவிர வேற யாராலுமே பௌதிகத்துல இருக்கவே முடியாது அப்படின்றத வந்து அந்த மண்டையில நம்ம ஏத்திக்கணும். அது ஏத்தாததாலதான் நம்ம எல்லாம் இங்க உட்காந்துருக்கோம். சரிங்களா? நான் படிக்கிறேன். Yes, Mathaji. Thank you so much. Ada தூக்கி வச்சிக்கிறேன் Mathaji. Yes. According to the Bhagavad Gita 2.4 to 7.15, mistaken Mundani educators are correct, Mathaji. Mundani educators correct, Mathaji. Known as Veda Ratha and Maya Pakrata Janana. Jnana, Mathaji. Jnana. They may also be atheistic demands, the lowest of men. Those who are Veda Ratha pose Vedavada Ratha, correct, pose themselves as very learned in the Vedic literature, but unfortunately they are completely diverted from the purpose of the Vedas. In the Bhagavad Gita 15.15, it is said that the purpose of the Veda is to know the personality of Godhead, but these Vedavada Ratha men are not at all interested in the personality of Godhead.
On the contrary, they are fascinated by such fruitive results as the attainment of the heaven. Hare Krishna. One second, Mathaji. Heaven-க்கு போணும்னு சொல்லிட்டு தான் ஷார்ட்கட் போட்டா ராவணன். முடிஞ்சுச்சா? முடியல. அவ்வளோ பவர்ஃபுல் ராவணன். வைகுண்ட வாசி, ரைட்? பகவத்கீதா 15.15. சர்வஸ்ய சாஹம் ஹிதி சந்நிவிஸ்தோ புத்த ஸ்மிருதி ஞானம் அப்போஹனம் ஷ வேதேஷு சர்வேஷு அஹமேவ வேத்யோ வேத வித்தேவ சாஹம். வெரி நைஸ் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஸோ எல்லாமே நான் தான், ரைட்? நான் தான் வேதங்கள், எழுதினது நான் தான், கம்போசர் நான் தான், அதோட அர்த்தமும் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. எப்பமாவது எக்ஸாம் எழுதிட்டு நான் என்ன எழுதினேன்னு எனக்கு தெரியாதுன்னு தான் நம்ம எல்லாம் சொல்லிருப்போம். கரெக்டா? எனக்கு ஐடியாவே இல்லப்பா, என்னமோ எழுதிட்டு வந்துட்டேன் சொன்னீங்களா? இல்ல நான் ஒண்டிதான் அப்படி சொன்னேனா? கம்பெனி இருக்கா எனக்கு, தேங்க்யூ. சோ இதுதான் உண்மை, ரைட்? ஆனா கிருஷ்ணருக்கு எழுதினதும் தெரியும், கம்பைல் பண்ணதும் அவர் தான், அதோட அர்த்தமும் தெரியும்ன்றதா. அப்படி பர்பஸ் ஆஃப் வேதா என்ன? நோயிங் த பர்சனாலிட்டி ஆஃப் காட், கிருஷ்ணரை. அதுக்கு தெரியாம நம்ம வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் பின்னாடி யூஸ்லெஸ்ஸா இருக்கிற இந்த பௌதிக கோசம் கஷ்டப்படுறோம். இந்த கஷ்டம் நம்ம அதுல 1% வந்து கிருஷ்ணரை வேணும்னு கஷ்டப்பட்டு இருந்தோம்னா இங்க இருக்க மாட்டோம், நம்ம அங்க இருந்திருப்போம். அதை விட்டு இவங்க எப்படி சொல்லிட்டாங்க, அவங்க எப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்படி பண்ணிட்டு நம்ம இப்போ இறந்தோம்னா என்ன ஆகும்? இந்த மாதிரி நிலைமையில ஓ இவ்வளவு கஷ்டமான ஒருத்தர் வேண்டாம், உங்களுக்கு நல்ல ஒருத்தரை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மத்துல நல்ல ஒருத்தர் கொடுப்பாரு. ஆனா அவங்களால நம்மளுக்கு கஷ்டம் வரும். இதுதான் ஆக்சுவலா நம்மளுக்கு விஷய சர்க்கிள் சொல்லுவாங்க. சுத்தி சுத்தி ஜென்ம மிருத்யு ஜரா வியாதியில சுத்திக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. As stated in mantra 1, we should know that the personality of Godhead is the proprietor of everything, and that we must be satisfied with our allotted portions of the necessities of life. The purpose of all Vedic literature is to awaken this God consciousness in the forgetful living being, and the same purpose is presented in various ways in the different scriptures of the world for the understanding of a foolish mankind. Thus, the ultimate purpose of all religions is to bring one back to Godhead. Hare Krishna. படிக்கட்டுமா? ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி. சோ எல்லாம் பர்பஸ் வேதா என்ன? டு அவாய்டன் கான்சியஸ்னஸ். அதுதான் விஷயம். அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் பண்றோம், ரைட்? அதுதான் ரிலீஜன். என்னன்னா எல்லாமே இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் நம்ம சண்டை போடுறதே வேஸ்ட். நமக்குள்ள சண்டை போடுறதுக்கு பதில் நம்ம சேர்ந்து சாமியே இல்லாம போட்டு அடிக்கணும். கரெக்டா இல்லையா? அதை விட்டுட்டு நமக்குள்ள நீ கிறிஸ்டியனா, நான் இந்துவா, நான் முஸ்லிம், எதுக்கு இந்த சண்டை? அட்லீஸ்ட் சாமி இருக்காங்கன்னு நம்புற ஆள் நம்ம, ரைட்? சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது படிக்கலாம் மாதாஜி. But the Vedavada Ratha people, instead of realizing that the purpose of the Vedas is to revive the forgetful soul's lost relationship with the personality of Godhead, take it for granted that such side issues as the attainment of heavenly pleasure for sense gratification, the lust for which causes their material bondage in the first place, are the ultimate end of the Vedas. Such people misguide others by interrupting the Vedic literature. Sometimes they even condemn the Puranas, which are authentic Vedic explanation for laymen. The Vedavada Rathas give their own explanation of the Vedas, neglecting the authority of great teachers, acharyas. They also tend to raise some unscrupulous person from among themselves and present him as the leading exponent of Vedic knowledge. Such Vedavada Rathas are especially condemned in this mantra by the very appropriate Sanskrit words Vidyayam Rathah. Vidyayam refers to the study of the Vedas, because the Vedas are the origin of all knowledge, Vidya. And Rathak means those engaged. Vidyayam Rathak thus means those engaged in the study of the Vedas. The so-called students of the Vedas are condemned herein because they are ignorant of the actual purpose of the Vedas on account of their
disobeying the acharyas. Such Vedavada Rathas search out meaning in the very word of the Vedas to suit their own purposes. They do not know that the Vedic literature is a collection of extraordinary books that can be understood only through the chain of disciplic successions. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஸோ இவங்க நான் ஆல்ரெடி சொன்னது இது. ஸோ அவங்களே வந்து அவங்க ஓன் எக்ஸ்பிளனேஷன் அவங்களே கன்கார்ட் பண்ணிப்பாங்க, ரைட்? அவ்வளோ பக்தியா வந்து என்னன்னா சாமி முன்னாடி அழக்கூடாதுன்னு நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல, சாரி நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இருக்கு. எதுக்குன்னா அழக்கூடாது இல்ல, அங்க போயிட்டு தண்ணி வந்தா ஆனா அங்க போயிட்டு நான் தான் பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா டிராமா போட்டு அழுது வெளில வந்து சிகரெட் அடிப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து வேதவாத ரதா. சில இன்னொரு கான்செப்ட் இருக்குன்னா, எந்த ஒரு கர்மா, அதாவது ஏதாவது ஒண்ணு ரொம்ப பண்ணோம்னா அது வெறுத்துடும். ஓகே, ரொம்ப பண்ணா வெறுத்துடும் அப்படின்றது உண்மையா இருந்தா நம்மளுக்கு வந்து சின்ன பக்கத்துல இருந்து பண்ற ஃபர்ஸ்ட் பக்தியே வெறுக்கணும். வறுக்கிறது இல்லையே, பண்ண பண்ண நம்மளுக்கு அடிக்ஷன் தான் வரும். எதுவா இருந்தாலுமே, அது கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி. தண்ணி அடிக்கிறவனுக்கு தண்ணி அடிச்சுட்டே போயிட்டு போர் அடிக்கணுமே, அடிக்கிறது இல்லையே, ரைட்? சோ இந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து ராங்கான பர்செப்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இது வரைக்கும் படிக்கலன்றவங்க படிங்க. லாஸ்ட் 2 பேராஸ், ஒருத்தர் இருந்தா ஒரு 2 பேரா படிக்கலாம், இல்ல 2 பேர் இருந்தீங்கன்னா ஒரு பேரா படிங்க. ஹரே கிருஷ்ணா. நானே படிச்சிடுறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. One must approach a bona fide spiritual master in order to understand the transcendental message of a Veda, of the Vedas. That is the direction of the Mundaka Upanishad 1.2.12. These Vedavada Pratha people, however, have their own acharyas who are not in the chain of transcendental succession. Thus, they progress into the darkest region of ignorance by misinterpreting the Vedic literature. They fall even further into ignorance than those who have no knowledge of the Vedas at all. The Maya Pratha Jnana class of men are self-made gods. Such men think that they themselves are God and that there is no need of worship any other god. They will agree to worship an ordinary man if he happens to be rich, but they will never worship the personality of Godhead. Such men, unable to recognize their own foolishness, never consider how it is that God can be entrapped by Maya, his own illusory energy. If God were ever entrapped by Maya, Maya would be more powerful than God. Such men say that God is all powerful, but they do not consider that if he is all powerful, there is no possibility of his being overpowered by Maya. These self-made gods cannot answer all these questions very clearly. They are simply satisfied to have become God themselves. Hare Krishna. Simple logic. Maya கிருஷ்ணரை கண்ட்ரோல் பண்ணுச்சுன்னா அப்போ மாயா தான் பாஸ் இல்லையா? இது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ஸ் வேணாம், படிக்கலனாலும் நம்மளுக்கு புரியும், பேசிக். சோ இதுதான் இவங்க சொல்லி கொடுக்குற ராங் கான்செப்ட். ஆண்டவரும் பூமிக்கு வர்றதால அவரை பூமி ஆள் ஆயிட்டாரு, அதனால அவரை ட்ராப் பண்ண முடியாது. சைத்தன்யால ஒரு கதை இருக்கு. அதாவது ஒரு போயட், அவர் பேர் வந்து பகவான் ஆச்சாரியா. பகவான் ஆச்சாரியா வந்து சொல்றாரு இந்த மாதிரி, பகவான் ஆச்சாரியான்றவர் ஒரு போயட், அதாவது ஆண்டவனை பத்தி எழுதுவாரு. சைத்தன்யாக்கு போற எந்த போயமே ஷார்ட் லிஸ்ட் ஆகணும். யாரு? ஸ்வரூப் தாமோதர் தாஸ். ஸ்வரூப் தாமோதர் தாஸ் வந்து நம்ம லலிதா சக்கியோட ரீபர்த். சோ ரீபர்த்னா அவங்கதான். அதனால எல்லாமே அவர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாரு. ஏன்னா நாம பாஸ் இருக்கக்கூடாது. நாம பாசனா எப்படின்னா, இப்ப வந்து ராதாகிருஷ்ணன் தான் சொல்லணும், ரைட்? ராதா லக்ஷ்மியா இருந்தா கூட நீங்க வந்து ராதா நாராயணன் சொல்லக்கூடாது. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு ராதாராணி சொல்லலாம், ருக்மிணி சொல்லலாம், பட் நம்ம வந்து லக்ஷ்மி கிருஷ்ணான்னு சொல்லக்கூடாது, ரைட்? அதுதான் நாம பாஸ். சோ ஏதாவது லாம பாசோ இல்ல லீல பாசம். இப்ப வந்து அர்ஜுனா வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் சாங்கிய ரசலதான் இருக்காரு, ரைட்? பலராம் விட்டுருங்க, அவர் என்ன வேணா நம்ம யூஸ் பண்ணலாம், பட் அர்ஜுனரை வந்து அதுலதான் பண்ணணும். நம்ம வந்து மாத்தக்கூடாது. தாசியம் இருக்கலாம், பட் அவரை தாசிய பாவல நம்ம பார்க்க கூடாது. இதெல்லாம் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கச்சு அவர் என்ன சொன்னாருன்னா, சைத்தன்யா வந்து இந்த மாதிரி எங்க ஜெகநாத்துக்கு வந்து
உயிரற்ற டல் மேட்டர், அதாவது ஜெகநாத் வந்து டல் மேட்டர், அதுக்கு உயிர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. இது நல்லா இருக்கா இந்த ஸ்டேட்மெண்ட்? பாட்டி எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனா அவருக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு. யாருக்காவது ஏன் அவர் கோவம் வந்துச்சுன்னு புரியுதா? எவ்வளவு உயிர், அவருக்கு உயிர் கொடுக்கறது என்ன? வெரி பியூட்டிஃபுல் மாதாஜி. ஜெகநாத்தே உயிர், அது எப்படி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த 5 இதுல இருக்கு. பிரபு ஞாபகப்படுத்துங்க, நான் சைத்தன்யா கிளாஸ்ல இந்த கதை நாளைக்கு சொல்லிடுறேன். சோ அவ்வளவு இம்பார்ட்டன்ட். எப்படி அவரை டல் மேட்டர் சொல்ல முடியும் அப்படின்னு அவளுக்கு அவ்வளவு கோவம் வந்துச்சு. ஏன்னா இது வந்து மத்தவங்களுக்கு வந்து கிரேட்டா இருக்கலாம், பட் நீங்க எப்படி பிடிச்சீங்களோ அதே மாதிரி அவர் பிடிச்சு அவரை உழுக்குன்னு உழுக்கிட்டாரு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் ராங் பர்செப்ஷன், ரைட்? சைத்தன்யாவை அப்ரிஷியேட் பண்றது என்னமோ உண்மைதான், ஆனா ஜெகநாத்தை இறக்க முடியாது இல்ல மாதாஜி. ரெண்டுமே இப்ப வந்து நீங்க வந்து ராமர் கிரேட் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்பவுமே சொல்வேன் நரசிம்மரும் கிரேட். ராமர் கிரேட், நரசிம்மர் லோன் சொல்ல முடியாது, ஏன்னா ரெண்டுமே விஷ்ணு தத்துவங்கள், ரைட்? சோ இது வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான் மிஸ்லீடிங்கா இவங்க பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ இதோட நம்ம ஈஷா உபனிஷத் முடிச்சிட்டோம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச. மாதாஜி, நீங்க கூட கிருஷ்ண ரூபத்துல தான் எங்களுக்கு உபதேசம் பண்றீங்க. வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. சொல்ல வைக்கிறார். அனந்த கோட்டி வைஷ்ணவே. ஷீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். சாரி மாதாஜி, ரிப்பீட் பண்ணுங்க. கிருஷ்ணர் தான் உங்க மூலமா கிருஷ்ணர் தான் சொல்றாரு எங்களுக்கு கூட. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது வெரி ட்ரூ. கிருஷ்ணர் சொல்ல வைக்கிறது தான் எல்லாமே, ரைட்? ஆமா, எனக்கு நான் கேக்குறது கிருஷ்ணர் தான். நான் உட்காந்து கிருஷ்ணரா கேக்குறேன் உங்ககிட்ட. ஆமா, கிருஷ்ணர் சொல்ற வார்த்தை தான் வரும் மாதாஜி. இப்ப வந்து என்னன்னா, நாங்கெல்லாம் இப்ப டீச்சர்ஸ்க்கு வந்து என்ன கதைன்னு சொல்றேன், ஓகே? டீச்சர்ஸ் வந்து இப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு கான்செப்ட் வந்து நிறைய பேசுறோம். மத்தியமாதிகாரியா இருந்தாதான் டீச்சர் ஆக முடியும், எல்லாம் பேசுவோம். பட் ஆக்சுவலா உண்மை என்னன்னா, நித்யானந்த பிரபு உட்காந்து பண்ணுவாராம். ஆதி குரு பல்ராம் அவர் சொல்வாராம், ஐயோ இந்த பொண்ணுக்கு மூளை வரணும்னா இவ 4 பேர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு குரு ஆக்கிறதுக்கு 4 டிவோட்டிஸ் அனுப்புவாங்க. சோ அவரே உட்காந்து 4 டிவோட்டிஸ், பரமாத்மா தானே அவர் பல்ராம், உட்காந்து போய் கேளுங்க, போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு எப்ப பாரு எனக்கு ஒரு 25 ஸ்டூடெண்ட்ஸ் டு 30 ஸ்டூடெண்ட்ஸ் சைத்தன்யா கிளாஸ்லயும், NND பிரபு கிளாஸ்ல 50ல இருந்து 100 ஸ்டூடெண்ட்ஸோ, இந்த கிளாஸ்ல ஒரு 10-15 ஸ்டூடெண்ட்ஸோ அமுச்சு வைக்கிறது எல்லாமே வந்து நித்யானந்தா பிரபு தான். எதுக்கு பண்றாருன்னா, நீங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து கேட்கறது ஒண்டி இல்ல, நானும் பேசுறதுக்கு எனக்கு வேணும் இல்லையா? நான் சொன்னேன் எப்பவுமே சொல்வேன், ஃபர்ஸ்ட் 25% நம்ம படிக்கிறது, அதாவது குரு சொல்றது, ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் 25% நம்ம ரீடிங், 3வது நம்ம சொல்றது, ரைட்? லாஸ்ட் வந்து கிருஷ்ணா ரிவீல் பண்ற 25%. அந்த 25% பண்ணணும்னா இந்த 3 பண்ணணும். ஃபர்ஸ்ட் படிக்கிறது ஓகே, கேட்கறது ஓகே, இந்த 3வது நான் சொல்றச்சே யாராவது கேட்கணுமே, அந்த 3வது வரத்துக்கு தான் அந்த குரு ஹெல்ப் பண்றாரு. சோ இது எல்லாமே டீம் ஒர்க் தான், நம்ம மொத்த டீம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதான் மாதாஜி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பகவத்கீதையில வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. அதை விட ஒரு படி மேல என்னன்னா, நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றத கேட்கறதே அதே பெரிய மோட்சம் நமக்கு. வெரி நைஸ் மாதாஜி, கரெக்ட். ஆச்சாரியர்கள் சொல்றதுதான் மோட்சம். எதுக்குன்னா அவங்க சொல்றதுதான் நம்மளுக்கு புரியும். படிச்சேன் 2015ல, எல்லாம் புரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. மூணு எதுவுமே ஆமா புரியாது மாதாஜி. ஆனா ஆச்சாரியர்கள் வந்து அதை எடுத்து உரைக்கும் போதுதான் நமக்கு அதனுடைய வலிமை என்ன, அதனுடைய சக்தி என்ன, அவருடைய இது என்னன்னு நமக்கு புரியும் மாதாஜி. வெரி ட்ரூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப கூட போன ஜென்மத்துல இந்த லைன்ல இருந்திருக்கோம் மாதாஜி, அதனாலதான் உடனே 100% மாதாஜி. போன ஜென்மத்துல இந்த லைன் உண்டி இல்ல, கர்மானால கோவிட் நம்ம லிங்க் ஆயிருக்கோம் எங்கயோ. அப்சல்யூட் ரிலேட்டிவ் பண்றோம்ல, இங்க எல்லாம் ஏதோ ரிலேட்டிவ் இருக்கு. விட்ட குறை வாங்க, இது சும்மா ஸ்டேட்மெண்ட் இல்ல, நம்ம எல்லாமே எங்கேயோ கனெக்ட் ஆயிருக்கணும். இல்லன்னா இதே மாதிரி நான் சொல்லணும், நீங்க கேட்கணும், நான் திட்டணும், நீங்க வாங்கணும், அதெல்லாம் வந்து எப்படி இருக்கு? அடுத்த ஜென்மத்துல நீங்க கேட்பீங்களோ என்னமோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருனாலையும் சொல்லவும் முடியாது மாதாஜி. இப்ப ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கூட வந்து அது போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா இருந்தாதான் அவங்க ஒரு நல்ல டீச்சர். என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு கூட ரீச் ஆகுது மாதாஜி. அதனால அந்த இது வந்து கிருஷ்ணர் ரூபத்துல நீங்க வந்து சொல்றீங்க. கிருஷ்ணர் தான் சொல்ல வைக்கிறார் மாதாஜி, கிருஷ்ணர் தான் சொல்ல வைக்கிறாரு. ஏன்னா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் நீங்க சொல்றீங்க, நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். அதுக்கு அர்த்தம் வந்து நான் இன்டெலிஜென்ட் இல்ல. எப்பவுமே லாஸ்ட் பெஞ்ச்ல தான் சாக் பீஸ் போடுவாங்க, ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்காந்து என்ன வேணா பண்ணலாம். நீங்க அதை நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? எப்பவுமே ஃபர்ஸ்ட் பெஞ்ச் தான். இத்தனைக்கும் நான் ஷார்ட் இல்ல, ஃபர்ஸ்ட் பெஞ்ச் தான். டீச்சர் என்ன நினைப்பாங்க,
அப்பா என்ன சமத்தான குழந்தை, ஃபர்ஸ்ட் பெஞ்ச் எப்பமாவது நீங்க நோட்டீஸ் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் பெஞ்ச் நோட்டீஸே பண்ண மாட்டாங்க டீச்சர். கீழே போகாது. இதுதான் ட்ரிக். நானே அதுதான் பண்ணுவேன். நீங்களே தானா? நான் அதான் பண்ணுவேன். சோ எதுக்கு சொல்றேன்னா, இதுல வந்து கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பெஞ்ச், லாஸ்ட் பெஞ்ச், செகண்ட் பெஞ்ச் எல்லாம் இல்ல. இது வந்து அடிக்ஷன். ஒப்செஸ்ன்ற வேர்ட் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க இங்கிலீஷ்ல. எதுக்குன்னா, ஓகே இது ஆக்சுவலா என்னன்னா எப்பவுமே நினைக்கிறது தான் அப்சஷன் வாங்க. இது வந்து ஒரு பர்சன் கிட்ட யூஸ் பண்ணா, இது வந்து குழந்தை விஷயத்துல யூஸ் பண்ணா கூட, obsessed with my childனா கூட நார்மல் லிமிட் தாண்டுதுன்ற அர்த்தம். ஆனா we should all be obsessed with கிருஷ்ணான்றதை நான் சின்சியரா வேண்டிக்கிறேன். ஏன்னா தத்ர லௌல்யம்ன்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வேர்ட், ஈக்குவலன்ட் வேர்ட் ஒன்று இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் தெரிஞ்ச வேர்ட். அதனால நம்ம எல்லாருமே வந்து சப்தத்தம் கீர்த்தயந்தோமா எப்பவுமே, அன்பார்ச்சுனேட்லி நீங்க இல்ல, நானும் இல்ல. ஓகே, நம்ம சப்தத்தம் கீர்த்தயந்தோமா இல்ல, அப்படிதான் நினைக்கிறேன். ரைட், அப்படி ஆகணும்னு சின்சியரா விஷ் பண்றேன். ஏன்னா எல்லாம் இருக்கணும், பௌதிக இது இருக்கக்கூடாது அது இருக்கக்கூடாதுலாம் சொல்ல மாட்டேன், எல்லாம் இருக்கணும். இருந்தாலும் நம்ம சப்தத்தம் கீர்த்தயந்தோமா ஆகணும். தூங்கறதே ஹரே கிருஷ்ணா மந்திரம் வருதோ இல்லையோ, கிருஷ்ணர் கனவுல வருவாருன்னு சொன்னாங்களா எல்லாரும். நரசிம்ம கதை, நரசிம்ம கதை கேட்டு யாரு கனவுல வந்துச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது, கண்டிப்பா எனக்கு வரல. வருவாரா? ஓகே, வெரி நைஸ். வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எனக்கு கனவே வந்தது இல்ல மாதாஜி. யார் மாதாஜி? லாவண்யா மாதாஜி. லாவண்யா மாதாஜி கனவே வந்தது இல்ல மாதாஜி. ஒரு நாள் வந்து என் பக்கத்துல படுத்துக்கோங்க, ஃபுல் கனவு டிரான்ஸ்ஃபர் ஆயிடும் உங்களுக்கு. டோன்ட் வரி. என்ன கனவுலாம் கேரண்டி கொடுக்க முடியாது, கண்டிப்பா கனவு வரும் எனக்கு. படுத்தா வேற ஏதாவது சிந்தனை நினைச்சிட்டு இருப்பேனே தவிர்த்து தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கிட்டேனே. என் கனவுல இன்னொரு விஷயம் மாதாஜி, கோமா மாதிரி கனவு, கனவு ஞாபகம் இருக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு கனவுல வரலாம் ஆனா உங்களுக்கு ஞாபகம் இல்லாம இருக்கலாம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் மாதாஜி சொல்றேன். ஓகே, கனவுல வந்திருக்கலாம் ஆனா சோ ரெண்டு இருக்கு. சோ கனவுல வரலன்னு நீங்க சொல்ல முடியாது. நான் சொன்னேன் மாயா இல்ல மாயா சொல்லல, கனவுல வந்தா கிருஷ்ணர் தான் மாதாஜி, மாயால இல்ல. இல்ல மாயான்னு சொல்ல வந்தது, கனவுல வரும் ஆனா மறந்து போயிடுவாங்க, அதுதான் மாயா. என்ன வாயுர் அனிலம் அமிர்தம் அசேஷம் பஷ்மாந்தம் சரீரம் ஓ கிருத்தோ ஸ்மர கிருதன் ஸ்மர கிருதா ஸ்மரம் கிருத்தோ ஸ்மர வரும். 16 ஸ்லோகா இஷோ, நான் 16 சாரி 17 ஸ்லோகா. நான் இருக்கு நீ, நான் மறந்தாலும் நீ ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்றாங்க. கேள்வி மாதாஜி, கோமால இருந்தா ஞாபகம் எப்படி வரும்? எப்படி உங்களுக்கு தெரியும் கோமால ஞாபகம் வராது கிருஷ்ணர்னு? எந்த கோம்பா பேஷண்டாவது எந்திரிச்சு வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? அவங்க சொல்ல முடியாது. அதே மாதிரி கனவுல வரலன்னு நம்மளுக்கு தெரியாது, உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லலாம், வரலாம், விளையாடலாம், மறந்து கூட போயிடலாம். சிலருக்கு வந்து மெமரியில நிக்கும். அண்ட் ரெண்டாவது, கனவுல மெமரி வேணும்னா அந்த கனவு எந்திரிச்ச உடனே தூக்கத்தை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தூங்குறவங்களுக்கு மறந்துடுவாங்க. இல்ல கனவு தான் இம்பார்ட்டன்ஸ் ரீகால் பண்ணா, அது கெட்ட கனவு நல்ல கனவு கிருஷ்ணர் கனவு எது வேணா இருக்கலாம், பண்ணா அந்த கனவு ஞாபகம். ரைட், பட் எல்லாருமே எஃபர்ட் போடணும்னு சொல்ல, சிலருக்கு நிஜமாவே ஞாபகம் இருக்காது. ஏன் மாதாஜி இப்ப கனவு காண்றது நல்லதா தப்பா? எனக்கு இது வரைக்கும் வந்தது இல்ல, அதனால மாதாஜி டிபெண்ட்ஸ் மாதாஜி. ரெண்டு விஷயங்கள் இருக்கு கனவுல வந்து, 4 விஷயங்கள் இருக்கு. அந்த டாபிக் நீங்க ஞாபகப்படுத்தீங்கன்னா அடுத்த வாரம் எடுக்கிறேன். இப்ப எடுத்தனா ரொம்ப லாங் ஆயிடும். நான் வந்து இன்னைக்கு 4 கிளாஸ் எடுப்பேன். சைத்தன்யா முடிச்சேன், இது முடிச்சேன், கிருஷ்ணா புக் இருக்கு, என்டி பிரபுத் இருக்கு. சோ அதனால ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பட் கனவு பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீக் சின்ன சாப்டர் ஞாபகப்படுத்தீங்க, நான் டெஃபினட்டா சொல்றேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும். லைவ் ஸ்டாப் பண்ணும். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே